अस्सलाम वालेकुम, वेलकम बैक टू एमएम चाइन किचन. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். வாங்க ஃப்ரெஞ்ச் வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு தேவையான இன்கிரிடியன்ட் பார்த்துக்கலாம். 1/2 kg நான் பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு. இதை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டு 10 நிமிஷம் ஐஸ் வாட்டரில் ஊற போட்டு எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு வெட் கிளாத்தில் நல்லா ட்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு சால்ட் எடுத்து வச்சிருக்கேன். பொட்டேட்டோ நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா போட்டோன்னே பபிள்ஸ் வரணும். இது லைட்டாக தான் ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். செகண்ட் டைம் போடும்போது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும் ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது. அதே மாதிரி நம்ம எல்லா பொட்டேட்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ரை பண்ணி வச்சிருந்ததை செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ஒரு 1 minute ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம பிளேட்ல சர்வ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்திருக்கு. சோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சோண்டு கிறிஸ்பியா நல்லா வந்திருக்கு. சோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.